எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மாங்காய் வத்தல் வச்சு குழம்பு செய்ய போறோம். அதுக்கு கத்திரிக்காய் சேர்த்து செய்யறோம். மாங்காய் வத்தல் மட்டும் வச்சும் செய்யலாம், கத்திரிக்காய் சேர்த்து செய்யலாம். நம்ம இன்னைக்கு ரெண்டும் சேர்த்து மாங்காய் வத்த குழம்பு செய்ய போறோம். அதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவுக்கு மாங்காய் வத்தல் எடுத்திருக்கோம். அதை ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே தண்ணியில போட்டு வச்சுக்கலாம். ஒரு 6-7 கத்திரிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி தண்ணியில போட்டு வச்சிருக்கோம். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு பிடி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரே ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். இந்த புளியை நம்ம ஊற போட்டு கரைச்சி எடுத்து வச்சுப்போம். இம்பார்ட்டன்டா இது 5 பொருள் மட்டும்தான் தேவை. வாங்க இப்போ நம்ம வத்த குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆயில் சூடானதோ கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துப்போம். கத்திரிக்காய் இந்த மாதிரி ஓரளவு வதங்கினதும் இதோட மாங்காய் வத்தல் ஆட் பண்ணிடுவோம். இதில் மஞ்சள்தூள் ஒரு சிட்டிக சேர்த்துக்கலாம். இதில் குழம்பு தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டு இதோட உப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னொரு கரண்டி தலகி. ஓகே, போதும் டாக்டர். இப்போ இதை நல்லா வறுத்து விடுவோம். இது இப்படியே ஒரு 2 நிமிஷம் வதக்குவோம். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதோட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் மாங்காய் வத்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துறாப்புல கொதிக்க விட்டு நிறுத்திடுவோம். இப்போ நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் மல்லி தூவி அடுப்பு அணைச்சிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீனாட்சி மகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for watching.